friends, welcome to Aruna's Kitchen. So இன்னைக்கு நம்ம சேனல்ல சளியை உடனே சரி செய்யறதுக்கு வீட்லயே நம்ம எளிமையா வெற்றிலை, துளசி, கற்பூரவல்லியை வச்சு எப்படி கஷாயம் போடலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ இங்கிலீஷ்ல வந்து இது நம்ம betel leaf, tulsi leaf, Coleus leaf decoction எப்படி போட போறோம் அப்படிங்கறத பார்த்துடலாம். இப்போ இந்த கொரோனா டைமில் வந்து நம்ம லைட்டாக ஒரு சாதாரண சளி பிடிச்சா கூட நமக்கு ஒரு பயம் வருது. அந்த பயம் இல்லாமல் இருக்கலாம். இந்த கஷாயம் வந்து ப்ரிவென்ஷன், அதாவது சளி வராமல் கூட பாதுகாக்கும். நம்ம வந்து இதை வாரத்துக்கு ஒரு தடவை தாராளமாக செஞ்சு குடிக்கலாம். இந்த கஷாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் 2 வெத்தலை, ஒரு கற்பூரவல்லி இலை. பெரிய இலையாக இருந்தால் ஒரு இலையே போதும், சின்னதாக இருந்தால் 2 இலை எடுத்துக்கலாம். துளசி இலைகள் ஒரு 8லேருந்து ஒரு 10 இலைகள் எடுத்துக்கிட்டால் போதும். மிளகு வந்து ஒரு 12 மிளகு, குறுமிளகு வந்து தட்டி எடுத்துக்கலாம். கஷாயம் செய்கிறதுக்கு 300 ml தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க இலைகளை எல்லாமே தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடலாம். அதில் வந்து எந்த பூச்சியும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி பூச்சி இருந்த துளைகள், அதாவது ஓட்டைகளும் இருக்கக்கூடாது. சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். இதே போல் துளசி இலைகளையும் கழுவி எடுத்துக்கணும், கற்பூரவல்லி இலையும் கழுவி எடுத்துக்கணும். இலைகளை வந்து அதே போல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இலைகளை வந்து கழுவும் போது நம்ம நல்லா பார்த்து கேர்ஃபுல்லாக கழுவணும். ஏன்னா இது நம்ம மெடிசனுக்கு, அதாவது மருந்துக்கு பயன்படுத்துறதுனால பூச்சி வந்த இலைகளெல்லாம் அந்த மாதிரி இலைகளை பயன்படுத்தவே கூடாது. அதனால் கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணும்பொழுது நல்லா பார்த்து வாஷ் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டோம் பொழுது நம்ம கொஞ்சம் சேஃபாக இந்த மருந்தை தயாரிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மிளகையும் சேர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம 300 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் இந்த இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிச்சு போட ஆரம்பிச்சிடலாம். இலைகளும் நல்ல ஒரு வாசமாக இருக்குது. அதே போல் இந்த இப்போ இதை கட் பண்ணும்போதே, இது கிழிச்சு போடும்போதே இந்த கற்பூரவல்லி நல்ல ஒரு ஸ்மெல் தருது. வெத்தலையும் நல்ல ஒரு ஸ்மெல் தருது. நம்ம இந்த 3த்தையுமே ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு கிச்சனே நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதுவும் இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது நல்லாவே நமக்கு அந்த வெத்தலை ஸ்மெல் சூப்பராக வரும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கிழிச்சு போட்டாச்சு. இது நாம் மிளகை வந்து தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்து அதையும் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸில் வெத்தலை முதல்ல, இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது இல்லை சாமி கும்பிட்றோன்னா அந்த வெத்தலையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி செஞ்சு பயன்படுத்தும் போது சளியும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஜீரண உறுப்புகளை தூண்டும், அதாவது டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை நம்ம தாராளமாக மந்த்லி ஒன்ஸோ இல்லை ட்வைஸோ, மாதத்துக்கு 2 முறை கூட செஞ்சு குடிக்கலாம். வீட்லேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தானே. வெற்றிலைக்கு இருக்கக்கூடிய மூலிகை குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நெஞ்சில் வந்து சளி வந்து கட்டி இருந்துச்சுன்னா அதை இலகுவாக்கி அதை வந்து வெளியில் கொண்டு வந்துடும். அதனால் நம்ம கஷாயத்தில் வந்து இந்த வெற்றிலையை ஆட் பண்ணுறோம். அடுத்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய பொருள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்லேயே ஈஸியாக கிடைக்கக்கூடிய துளசி இலைகள். துளசி இலைகளுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த துளசி இலைகளை வந்து நம்ம சளி பிடிச்சிருக்கும் பொழுது வெறுமனே கூட ஒரு 7-8 இலைகளை கழுவிட்டு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை இம்ப்ரூவ் பண்ணும், அதாவது நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாம். நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை வந்து இது இலகுவாக்கி வெளியில் கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு சளி பிடிக்கும் பொழுது இருமல் இருக்கும், அதே போல் வறட்டு இருமல் இருக்கும், தும்மல் இருக்கும். எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல நிவாரணியாக செயல்படுது. அதே போல் இதில் நிறைய ஆன்டிமைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் வந்து பரவாமல் இல்லை இன்ஃபெக்ஷன் நமக்கு வராமல் பார்த்துக்கும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு சளியிலேருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஃபீவரிஷாக இருந்துச்சுன்னா கூட இந்த கஷாயத்தை நம்ம செஞ்சு தாராளமாக குடிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம போடக்கூடிய இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓமவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்பூரவல்லி இலைகள். இந்த இலைகள் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். நல்லா பெரிய பெரிய அகலமான இலைகளாக இருக்கும், நல்லா சக்யூலண்ட்டாக இருக்கும், அதாவது தடிமனாக இருக்கும். ஸோ இந்த இலைகள் வந்து நம்ம நுகர்ந்தாலே நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இந்த இலைகள் வந்து லைட்டாக காரத்தன்மையாக இருக்கும். இது வந்து வெறுமனே துளசி இலைகளை போல் இதையும் வந்து வெறுமனே நம்ம மென்று சாப்பிட்லாம் சளியாக இருக்கும் பொழுது. குழந்தைங்களா இருந்தால் 1/2 இலை போல் கொடுக்கலாம், பெரியவங்களாக இருந்தால் தாராளமாக இந்த பெரிய இலைகள் ஒன்று போல் சாப்பிட்லாம். கற்பூரவல்லி வந்து ஒடிச்சு வச்சாலே வரக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே ப்ராபகேட் பண்ணலாம். ஒரே ஒரு செடியை நம்ம யார் வீட்லேயாவது இருந்தால் வாங்கிட்டு வந்து வைக்கலாம், இல்லை நர்சரியில் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதை நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னாலே, ஸ்டெம்ஸை கட் பண்ணி வச்சோம்னாலே நல்லா ஈஸியாக வளர்ந்துடும். இப்போ இது 3மே வந்து எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். வெத்தலையும் வந்து கட்டிங்ஸில் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாம், அது வந்து அப்படி கொடி போல் ஏறும். இப்போ அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற பொருள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மிளகு. மிளகு வந்து நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன்.
அது வந்து நல்ல ஒரு ஆன்டிமைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதுபோல் விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் நம்ம டைஜஷனுக்காகட்டும் அல்லது சளி இருமலுக்காகட்டும் எந்த கஷாயம் செஞ்சாலும் அதில் நாம் ஒரு 10 அல்லது 12 மிளகை வந்து தட்டி போடும் பொழுது அந்த கஷாயம், அதாவது அந்த டிகாக்ஷனுக்கு வந்து பவர் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இலைகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு கொதிக்க வைக்கும் பொழுது நல்லா இந்த மாதிரி லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் வரும். அதுக்கப்புறமா வந்து இலைகள் பாருங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, இதுலேயும் உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக சாப்பிட்டதுக்கப்புறமா 1/2 டம்ளர் போல் குடிக்கலாம், அதாவது 100 ml போல் தாராளமாக குடிக்கலாம். இது வந்து செரிமானத்தையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், டைஜஷனையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதே போல் சளி இருந்துச்சுன்னா தொண்டை கரகரன் இருக்குது அப்படின்ற பொழுதெல்லாம் இதை நம்ம செஞ்சு குடிக்கும் பொழுது நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இந்த கஷாயத்தை வந்து நம்ம காய்ச்சும் போது நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஸோ இப்போ இந்த கஷாயத்தை வந்து நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து, அதாவது 5லேருந்து 6 வயசு இருக்க குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். மட்டும் வேறுபடும். அவங்களுக்கு வந்து ஒரு 30 ml 40 ml போல் அப்படி கொடுத்தோம் அப்படின்னாலே போதும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ப்ரிவென்ஷனாக கூட நம்ம முதல்லயே செஞ்சு கூட குடிச்சுக்கலாம். சளி வந்தால் தான் இதை குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மாதத்திற்கு 1 முறையோ அல்லது 2 முறையோ இதை நம்ம செஞ்சு குடிக்கும் பொழுது நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். இந்த டைஜஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கும்போது நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சு குடிக்கக்கூடிய ஒரு கஷாயம். இதுக்காக பொருட்கள் நம்ம தேடவே தேவையில்லை, வீட்லேயே இதை நம்ம எளிமையாக வளர்க்கக்கூடியது தான். வெற்றிலை வந்து கடையில் கூட நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் இல்லை ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்றபொழுது நிறைய வெற்றிலை சேர்ந்துரும். ஸோ அப்போ அதை நம்ம வந்து இந்த டைமில் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருணாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர். பாய் பாய்.